எம்சி கேமர்ஸோ இன்றைக்கி வீடு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் கார் டிரைவிங். ஓகேவா, அதை வந்து லெசரும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த வந்த அப்டேட்டில் எனக்கு தெரிஞ்சு இந்த ஹேண்ட்லிங் ரொம்ப மொக்கையாக இருக்குது. லேசாக திருப்பினாலே அங்கே எங்கேன்னு வளையுது. ஓகே, அப்படின்னா இந்த காரோட டாப் ஸ்பீடு தான் செக் பண்ணிகிட்ருக்கோம். 430. ஓகே, 430 எஸ் 430. இப்போ நம்ம டக்குன்னு போய் ஒரு மிஷினை முடிச்சுட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். 430. ஓகே கைஸ், வந்து எக்கோ அடிச்சா மன்னிச்சிருங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணி உள்ளே போயிடலாம். ஓப்பன் கரோமேன், நான் பழைய காரா சரி விடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக போயிடலாம். நான் என்ன வந்து ஒரு செகண்டில் முடியலான்னு பார்க்குறேன் இந்த வீடியோவை. நான் ரொம்ப லாங்காக போகுது கைஸ், எல்லா வீடியோவும் ரொம்ப லாங்காக போகுது. அதனால வந்து 6 நிமிஷம் வீடியோ எடுத்தேன். பக்கத்தில் யாரும் கத்திக்கிட்டு இருந்தாங்க, டே பைக்கார பேல டே சும்மா இருறா கைஸ். பக்கத்தில் வேறு பைக் ஓடிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து வெளில இருக்கேன் கைஸ். அதான் இல்லை வந்து இருங்க பைக் போயிட்டோம். என்ன சத்தம் போடுறாங்க பாருங்க. சரி அச்சுச்சோ, உருட்டு விட்டான். ஓகே, எங்கள் அப்பா வந்துட்டாரு, சரி விடுங்க. இப்போ என்னோட தங்கச்சி வந்து சத்தம் போடுறா, வாய முட்டுறடி. சரி, இப்போ ஃபாஸ்ட்டாக போய் திரும்பிட்டு இப்படியே போய் வந்துட்டோன்னா வின் பண்ணிட்டோம். என்னது இது ஃபெதர் ஃபாலிங்கா? அப்படியே வாயின்னு வந்து விடுது. சரி, வீடியோ முடிச்சுக்கலாம் நினைக்கிறேன். பாய் ஃப்ரம் எம்சி கேமர். பாய் மறக்காமல் லைக் பண்ணுங்க. பாய். பேக்ரவுண்டில் சத்தம் கேட்டிருக்கோம், மன்னிச்சிருங்க. ஓகேவா, உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சிருங்க. பாய்.